வணக்கம் நண்பர்களே, நல்விருந்தில் உங்களை வரவேற்பது ஜிஆர்வி. இந்த பதிவில் நாம சுவையான ஷவர்மா எப்படி செய்யணும்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இது எப்படி செய்யணும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, சமையலை எளிமையாக்குவோம். சிக்கன் ஷவர்மா செய்யறதுக்கு நான் பொரிச்ச கோழியை எலும்பு இல்லாமல் பிச்சு போட்டு யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த பொரிச்ச கோழி ரெசிபி உங்களுக்கு வேணும்னா அதனுடைய வீடியோ லிங்க் மேலே கொடுத்துருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நான் யூஸ் பண்ண மயோனைஸ், ஹோம்மேட் மயோனைஸ், எக்லெஸ் மயோனைஸ், இதனுடைய வீடியோ உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ ஷவர்மா செய்யறதுக்காக சப்பாத்தி சுட்டலாங்க. நான் கோதுமை மாவு யூஸ் பண்ணி தான் சப்பாத்தி பண்ணியிருக்கேன், மைதா யூஸ் பண்ணலங்க. சப்பாத்தி நல்லா புதுசுன்னு வருது பாருங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக விடணும். நான் வந்து கல்லில் மட்டும் தான் எண்ணெய் தேய்ச்சிருக்கேன், சப்பாத்தியில் எண்ணெய் விடலை. ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி விடுங்க. நல்லா புஷ்னு வருது பாருங்க. இன்னும் சப்பாத்தி எடுத்துடலாம். இப்போ ஒரு பதில் கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா பட்டர் போட்டுக்கோங்க. அதில் வெங்காயம் பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க, கேப்சிகம் பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம பச்சையாக தான் யூஸ் பண்ணுவோம் ஷவர்மாக்கு. கொரோனா டைம்னால நான் இதை லைட்டாக வதக்கிக்கிறேன். அடுப்பு மிதமாக வச்சு லைட்டாக வதக்கிக்கோங்க. இப்போ இதில் பீஸா டாப்பிங் கொஞ்சம் சேர்த்துருங்க. இது ஒரு நல்ல வாசனை கொடுக்கும் இந்த ஷவர்மாக்கு. சப்பாத்தி அளவுக்கு ஒரு பட்டர் சீட் வச்சு அதில் அந்த சப்பாத்தியை வச்சுக்கோங்க. இப்போ இதில் மயோனைஸ் அப்ளை பண்ணுறோம். ஸ்பூன் வச்சு நல்லா அப்ளை பண்ணுங்கள், ஃபுல்லாக படுற மாதிரி. இப்போ நம்ம இதில் வந்து ஸ்டஃபிங் வச்சிடறோம். வெஜிடபிள்ஸ் மற்றும் அந்த பொரிச்ச கோழி, பிச்சு போட்ட பொரிச்ச கோழி, அதெல்லாம் ஃபுல்லாக உள்ளே வச்சுடுங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மயோனைஸ் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ பொறுமையாக இந்த சப்பாத்தியை சுருட்டிடுங்க. இப்போ நான் சுருட்டுற மாதிரி அதே மாதிரி பொறுமையாக சுருட்டி அதுக்கு மேலே பேப்பரை சுட்டுங்க. சுருட்டி ஒரு பக்கத்தை அப்படியே சப்பாத்திக்குள்ளே மடிச்சு விட்டுருங்க. நம்மளுடைய சுவையான சிக்கன் ஷவர்மா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி சுவையான உணவுடன் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.